ஹாய் ஹலோ வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான ஆரோக்கியமான முருங்கைக்கீரை சூப் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக முருங்கைக்கீரை நான் எடுத்துக்கிறேன். இது நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணி ஆஞ்சி வச்சுருக்கேன். அடுத்தது நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம், 2 பல்லு பூண்டு, ஒரு தக்காளி, தூதுவளை கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேணாம். இருக்கிறதுனால நான் சேர்த்துக்கிறேன். அப்புறம் மிளகு, சீரகம், இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியானது. உங்களுக்கு ரொம்ப கை கால் வலி, இடுப்பு வலிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக நைட் டைமில் இந்த சூப்பை குடிச்சு பார்த்தீங்கன்னா காலையில் இந்த வலிலாம் கொஞ்சம் கண்டிப்பாக குறையுது நீங்கள் பார்ப்பீங்க. இது எக்ஸ்பீரியன்ஸில் தான் நான் சொல்கிறேனே. இப்போ நம்ம சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு 7-8 வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட 2 பெரிய பல்லு பூண்டு, இதுவே ரொம்ப அதிகம்தான். சேர்த்துட்டு மிளகு, சீரகம், இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கோரஸாக தட்டி எடுத்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்துக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லது. விட்டமின் சிலாம் அதிக அளவில் இருக்குது. 7 டைம்ஸ் ஆரஞ்சில் இருக்கிறதோட விட்டமின் சி இதில் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பொட்டாசியம், மெக்னீஷியம், கால்சியம் சொல்லிட்டு நம்மளுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் முருங்கைக்கீரையில் இருக்குது. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன் என்னோடய பியூட்டி டிப்ஸ் சேனலில். நம்ம முருங்கைக்கீரை பவுடரை டெய்லி நம்ம சுடு தண்ணியில் கலக்கி குடிக்கிறது மூலிமா கூட நம்மளுக்கு நிறைய விட்டமின் சி கிடைக்கும். இதனால் ஸ்கின் க்ளோவாகவும் பாடி வெயிட்டும் நல்லா குறையும். இப்போ முருங்கைக்கீரை, அப்புறம் தூதுவளை கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம தட்டி வச்சுருக்க மிளகு, சீரகம், பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ சூப்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நான் இன்றைக்கி கொஞ்சம் மீடியமாக தான் சேர்த்துக்கிறேன். ஒரு 300 ml வாட்டர் சேர்த்துட்டு நம்ம நல்லா வேக வைக்க போகிறோம். குக்கரை மூடி போட்டுட்டு உப்பு ஃபைனலாக சேர்க்கணும், இப்போ சேர்க்கக்கூடாது. குக்கரை மூடி போட்டுட்டு ஒரு 3 விசில் வச்சா போதுமானது. நல்லா நம்மளுக்கு குக்காய் வந்துடும். குக்கரை கேஸ் ஆன் பண்ணிவிட்டு 3 விசில் வச்சிடலாம். நம்மளுக்கு 3 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நம்மளுக்கு விசில் வந்துட்டுருக்கு. இப்போ ஏர்லாம் ரிலீஸ் ஆன பேருக்கு நம்ம திறக்கலாம். முன்னாலே திறக்காதீங்க, நல்லா ஏர்லாம் ரிலீஸ் ஆன பேருக்கு நீங்கள் திறங்க. நெஞ்சு சளி, ஆஸ்துமா இருக்கிறவங்களாம் நீங்கள் டெய்லி கூட எடுத்துக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் ரெகுலராக எடுக்கும்போது மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கை கால் வலி எல்லாம் நீங்கள் ரெடியூஸ் ஆகிறதா பார்க்கலாம். இப்போ நீங்கள் கையிலேயே மசிச்சு விடுங்க. நான் தண்ணி மட்டும் தான் நான் எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு இதை வேஸ்ட்டு பண்ண மனசு இல்லைன்னா இதை நல்லா வடிச்சிட்டு மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி கூட நீங்கள் சூப்பில் சேர்த்து குடிக்கலாம். நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா குக்கர்லேயே மசிச்சு விட்டுட்டு இதோட ஜூஸ்லாம் நல்லா இதில் இறங்கிட்டுருக்கும். அதனால் இந்த தண்ணியை மட்டும் நான் ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். நீங்கள் இது கூட நம்ம ஃபைனலாக உப்பு சேர்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இந்தியன் ராக் சால்ட், இந்துப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஃபைனலாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் சோளா சிப்ஸ், இதெல்லாம் ஆப்ஷனல் தான். பட் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இதெல்லாம் போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக வேணான்னு சொல்லாமல் அவங்க சாப்பிட்ருவாங்க. சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச்.